வெல்கம் டு லக்ஷ்மி ஜி கிச்சன். இன்னைக்கு கேக் பண்ணி காமிக்கலான்னு இருக்கேன். அதுக்கு ஒரு 4 வாழைப்பழம் இந்த மிக்ஸி ஜாரில் போட்டுருக்கேன். இதை முதல்ல அரைச்சிக்கலாம். இன்னைக்கு நான் வெல்லமோ சர்க்கரையோ எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. அதுக்கு பதிலாக பஞ்சாமிர்தம். நான் 1 கப் மாவு எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு ஒரு 3/4 கப்பு இந்த பஞ்சாமிர்த பேஸ்ட்டை போட்டுக்கிறேன். இதையும் மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இந்த பஞ்சாமிர்தத்திலே எல்லாம் இருக்கும். நெய், இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ், இந்த வாழைப்பழம் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் நான் ஒரு 4 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் தயிர் விட்டுருக்கேன், புளிக்காத தயிர். இது சாஃப்ட்னஸ், கேக் சாஃப்டாக வரதுக்காக வேண்டி. இதை இப்போ நன்னா ஒரு 5 நிமிஷம் நன்னா இதை அரைச்சிட்டு வரேன். அரைச்சின்னு வந்தப்பறம் பார்க்கலாம். நன்னா அரைச்சாச்சு. இப்போ இந்த 1 கப்பு மாவு, கோதுமை மாவோ மைதா மாவோ 1 கப் மாவு எடுத்துட்டுருக்கேன். என்ன மாவு வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு கோதுமை மாவு எடுத்துட்டுருக்கேன் 1 கப்பு. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிட்டு இருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இப்போ நான் ஒரு 1/2 கப் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இப்போ முதல்ல ஒரு 1/4 கப்பு விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கு. இதுக்கு மேலே இனிமேல் ஒன்றும் ஜலம் பால் எதுவும் விட வேண்டாம். நான் 1/4 கப் பால் விட்டுருக்கேன். கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே ஜலம் விட வேண்டாம். இப்போ நான் ஹீட் பண்ணியிருக்கேன் ஒரு 10-15 நிமிஷமாக. இப்போ இதில் தான் நான் கேக் பண்ண போகிறேன். இது மாதிரி கப்பில் தான் பண்ண போகிறேன். கப்பில் ஆல்ரெடி எண்ணெய் தடவி மைதா மாவு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் விட்டு வச்சுடலாம். இது மாதிரி கப்பில் பாதி தான் விட்டுருக்கேன், ஜாஸ்தி விடலை. அது 3 தடவை டேப் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த ஹீட்டான குக்கரில் வச்சுடலாம். கேஸ் கட்டு விசில்லாம் போடக்கூடாது. நான் உள்ள ஒரு ஸ்டாண்டு தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் வச்சுடலாம். என்ன ஹீட்டாக இருக்குது, வக்கெடுத்து பார்த்து வைக்கணும். இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டிருக்கேன், ஏன்னா அதில் ஒரு 2 தான் வைக்க முடியுது. இந்த மாதிரி பிளேட் போட்டால் இந்த 3 வைக்கலாம். அதில் இப்போ கப்பு 2 தான் வைக்க முடியுது, பாக்கி அப்புறம் பார்க்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஹீட் வந்த அப்புறம் பார்க்கலாம். எனக்கு 5 பாத்திரம் கிடச்சிருக்கு. அதில் 2 தான் அதில் குக்கரில் வைக்க முடிஞ்சுது. பாக்கியை இந்த மாதிரி தோசை தவா போட்டு அதில் ஒரு ஸ்டாண்டு தட்டு போட்டிருக்கேன். அதில் கப்பு வச்சுருக்கேன். இப்போ இதை மூடிடலாம். இதையும் ஒரு 5 நிமிஷமாக ஹீட் பண்ணுறேன். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆட்டும். ஆன அப்புறம் பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ வெந்திருக்கா பார்க்கலாம். என்ன வெந்திருக்கு எடுத்துடலாம். இது ஒரு 15 நிமிஷம் ஆயிடுத்து. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா க்ளீனாக வந்திருக்கு, நல்லா வெந்துடுத்து. நல்லா க்ளீனாக வந்திருக்கு, கொஞ்சம் கூட ஒட்டாமல்.
கப்லேருந்து. இந்த பனானா வாழைப்பழம் பஞ்சாமிர்தம்லாம் போட்டதுனால நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. நல்ல ஹெல்த்தியான கேக்கும் கூட. ஆற்றுல இருக்கிற சாமானே தான். இதுக்குன்னு கடைக்கு ஓடி போய் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. வாழைப்பழமாக கொடுத்தா எந்த குழந்தைகளும் சாப்பிடாது. இந்த மாதிரி கொடுத்தா ஒரு ஃப்ரூட் சாப்பிட்ட வச்ச இதுவாகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல உள்ளெல்லாம் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. மாதிரி கொஞ்சம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆறின அப்புறம் இந்த மாதிரி கத்தியால் எடுத்தாலே வந்துடும். நம்மளோட பனானா பஞ்சாமிர்த கேக் ரெடி ஆகிடுது. ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் பண்ணி பாருங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஏன்னா பஞ்சாமிர்தமாக கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டா. இந்த மாதிரி கேக்கில் போட்டு கொடுத்தா அதெல்லாம் சாப்பிடுவா. நல்ல பனானாவோட ஸ்மெல் அடிச்சுன்னு இருக்கு. ஹெல்த்தியானது. என்னோட சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆல்னு வரும். அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் முன்கூட்டியே கிடைக்கும். மேற்கொண்டு நான் போட்டிருக்கிற எல்லா கேக்கு, சமையல், பிஸ்கெட்டு எல்லாம் பார்க்க முடியும். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல். தேங்க்யூ. பனானா பஞ்சாமிர்த கேக்.